இன்றைக்கி நம்ம 3-in-1 வேக்யூம் கிளீனர் தான் வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம அதை அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுக்குள்ளே என்னென்ன வந்திருக்குன்னா ஒரு டஸ்ட் ஸ்டோரேஜர், அப்புறம் ஒரு ஹேர் ஃபில்டர் தந்திருக்காங்க, அப்புறம் இது ஒன்று இருக்குது, அடுத்தது ஒரு டஸ்ட் ப்ரஷ் இருக்குது, அடுத்தது ஒரு எக்ஸ்டெண்டர் பைப் ஒன்று தந்திருக்காங்க, அப்புறம் வேக்யூம் மிஷின் இருக்குது, ஒரு சார்ஜர் அண்ட் யூசர் மேனுவல் ஒன்று தந்திருக்காங்க. சரி வாங்க இப்போ இதெல்லாம் அட்டாச் பண்ணலாம். இது பேக் சைடில் அட்டாச் பண்ணி இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஒரு ஹேர் ப்ளோயராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டஸ்ட் ஸ்டோரேஜில் இந்த ஹேர் ஃபில்டர் இன்சைட் பண்ணி இந்த எக்ஸ்டெண்டர் பைப் ஃபிட் பண்ணிட்டா நம்ம வேக்யூம் மிஷின் ரெடி. இப்போ நம்ம இந்த வேக்யூம் மிஷின் எப்படி வேக்யூம் பண்ணுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வேக்யூம் பண்ணுது. வேக்யூம் பண்ணதை எல்லாம் கீழே கொட்டிட்டு திரும்பியும் இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம்.